ஆப்ராவில் போகலான்னு சொல்லிட்டு இங்கே ஆப்ராக்கு வந்திருக்கோம். இது டேராலேருந்து துபாய் போகிறதுக்கு ஈஸியஸ்ட் ஃபாஸ்டஸ்ட் வே ஆஃப் டிரான்ஸ்போர்ட். அதுவும் துபாயில் சீப்பஸ்ட் டிரான்ஸ்போர்ட்டும் ஆப்ரா தான். 1 dirham தான் ஒரு ட்ரிப்புக்கு, 1 dirham தான் per பர்சனுக்கு. சரி இன்னைக்கு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம். வாங்க போய். இந்த ஆப்ராங்கிற நேம் வந்து அபாராங்கிற ஒரு வார்த்தையிலேருந்து தான் வந்தது. அபாரானா கிராசிங்னு அர்த்தம். இந்த ஆப்ரா டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ரொம்பவே பழைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் மோடு இங்கே யுஏஇயில். இது வந்து ரொம்ப காலமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நியர்லி செஞ்சுரி ஓல்டு டிரான்ஸ்போர்ட்டேஷன். அந்த காலத்தில் மெயின்லி இது வந்து கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு தான் யூஸ் பண்ணாங்க. இந்த ஆப்ரா ரைடு வந்து கொஞ்சம் ஷார்ட் ரைடு தான், ஆனால் ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும். கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், நம்மளுக்கே ரொம்ப பிடிக்கும் அந்த ஆப்ராவில் ரைட் பண்ணும்போது. ரொம்ப என்ஜாயபிளான ரைடு இது. இது ரொம்ப பழைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் மோடாக இருந்தாலுமே இன்றைக்கும் இதை வந்து ரொம்ப நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரெகுலர் டே டு டே டிரான்ஸ்போர்ட்டுக்கும் இதை ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. அதே சமயம் இது ஒரு மெயின் டூரிஸ்ட் பிளேஸும் கூடவே. யூஸ்வலி இங்கே டேராலேருந்து பர்துபாய்க்கு வேறு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் எது எடுத்தாலுமே, பஸ்ஸு இல்லை மெட்ரோ எடுத்தாலுமே டைம் கன்சியூமிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து வெரி ஷார்ட்டஸ்ட் அண்ட் ஃபாஸ்டஸ்ட் வே டு ரீச் த அதர் பார்ட். இங்கே டேராலேருந்து பர்துபாய் போகிறதுக்கும் பர்துபாயிலேருந்து திரும்ப இங்கே வர்றதுக்கும் இது ரொம்ப ஃபாஸ்ட்டான வே. இந்த வாட்டர்வேஸை வந்து க்ரீக்குன்னு சொல்கிறாங்க. இது அரவுண்ட் 14 கிலோமீட்டர்ஸ் வந்து கவர் பண்ணுது. டிஃப்ரெண்ட் ஏரியாஸில் வந்து இந்த வாட்டர்வேஸ் ரன் த்ரூ ஆகி ஃபுல்லாக கவர் பண்ணுது. இந்த ஆப்ரா வந்து யுஏஇயோட கல்ச்சுரல் அண்ட் ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு சொல்லலாம். அந்த காலத்தில் யுஏஇயோட முக்கியமான தொழில் வந்து மீன் பிடிக்கிறதும் முத்தெடுக்கிறதும் தான். அதுக்கு இந்த ஏரியா, இந்த ஆப்ரா இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இவங்களுக்கு. இந்த டூரிஸ்ட் பிளேஸில் மெயின் அட்ராக்ஷன் வந்து பர்துபாய் சூக் இருக்குது. அப்புறம் கோயில் இருக்குது, சிவன் கோயில், அப்புறம் பாபா கோயில் இருக்குது. இது ரெண்டுமே ரொம்ப மெயின் அட்ராக்ஷன். இங்கே சூக்கில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்பைசஸ் கிடைக்கும். நம்ம பார்த்துருக்கவே முடியாத அளவுக்குலாம் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்பைசஸ் இருக்கும். அப்புறம் அரோமா சம்மந்தமான நிறைய விஷயம் கிடைக்கும். இந்த சாம்பிராணி வாசனை சம்மந்தமான விஷயம்லாம் நிறைய கிடைக்கும். ஹேண்ட்மேடு மெட்டீரியல்லாம் இங்கே நிறைய கிடைக்கும். இந்த டெக்கரேட்டட் செராமிக் பிளேட்ஸு, ஷூஸு, ஸ்லிப்பர்ஸ், ஹேண்ட்பேக்ஸு, ஷாலு, இதெல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து இங்கே கிடைக்கும். மெயினாக இங்கே கோயில் இருக்கிறதுனால இங்கே நிறைய பூக்கடை இருக்குது. இங்கே எல்லா விதமான பூவும் மோஸ்ட்லி உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பூஜைக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே இருக்கிற கடைங்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பிளான்ஸ் வாங்கணுன்னாலும் இங்கே நிறைய பிளான்ஸ், எல்லா விதமான பிளான்ஸும் விற்கிறாங்க. கருவேப்பிலை செடி, செம்பருத்தி பூச்செடி, மல்லிகைப்பூ செடி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ஸும் இங்கே விற்கிறாங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் ஷாப்ஸு, பிளான்ட் ஷாப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தமிழ்நாட்கள் தான் இருப்பாங்க. இங்கே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் போட் ரைடு அவைலபிள் இருக்குது. அதில் டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸும் இருக்குது. இதுதான் சீப்பஸ்ட், 1 dirhamங்கிறது தான் சீப்பஸ்ட்டு. நீங்கள் செப்பரேட்டாக ஒரு போட் மட்டும் நீங்கள் கம்ப்ளீட்டாக ரெண்ட் பண்ணணுன்னாலும் ரெண்ட் பண்ணிக்கலாம். 1 ஹவருக்கு இவ்வளோ சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சார்ஜஸில் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி ரெண்ட் பண்ணிட்டீங்கன்னா சன்செட் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சூக் அப்புறம் கோயில் இதை பற்றியெல்லாம் இன்னும் அப்கமிங் டேஸில் வந்து ஒரு தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே, நாங்கள் ஆப்ராவில் பர்துபாய் போயிட்டு திரும்ப டேரா வந்தாச்சு. டேராலேருந்து பர்துபாய் போயிட்டு வந்தாச்சு. ஜஸ்ட் 1 dirham தான். நீங்கள் டிக்கெட்லாம் வெளியில் எடுக்க தேவையில்லை. நம்ம ஆப்ராவில் ஏறினோடனே அங்கே ட்ரைவ் பண்ணுறவங்களே ஆளுக்கு per பர்சனுக்கு 1 dirham கலெக்ட் பண்ணிடுவாங்க. போயிட்டு வந்தாச்சு, நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறோம். பாய்.